ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம நெஞ்சு சளி, மார் சளி, நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளி, இருமல் இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு பாரம்பரியமான கஷாயம் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பனிக்காலம், மழைக்காலம்னு இல்லாமல் அவங்களுக்கு சளி எப்போவுமே நெஞ்சில் சளி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த கஷாயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்னு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி கொஞ்சம், துளசி இலை, குப்பைமேனி இலை, மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜார் சேர்த்து 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே போட்டு கொதிக்க வச்சு இந்த கஷாயத்தை ரெடி பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி 1-2 அரைச்சி போட்டு கொதிக்க வச்சோம்னா அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ்லாம் நமக்கு முழுமையாக இறங்கி அதோடைய சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி போட்டு நம்ம 1-2 அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி 1-2 அரைச்சி அதோடு நம்ம தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம எந்த அளவுக்கு இலைகள்லாம் யூஸ் பண்ணுறோமோ, இது ஒரு 5 பேருக்கு தேவையான அளவு மருந்து நான் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அது பாதி அளவு ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் குடிச்சிட்டு வந்தோம்னாவே போதும். நம்ம மாரில், நெஞ்சில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய சளி, சில பேருக்கு மாரில், நெஞ்சில் சளி அப்படியே கட்டிகிட்டு இருக்கும், இரும்பவே முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த கஷாயம் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோம்னாவே போதும். சளியெல்லாம் நமக்கு மலம் வழியாக வெளியேறிடும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். லைட்டாக வெதுவெதுப்பாக இருக்கும்போது இதை நம்ம குடிச்சிட்டு வரணும். ரொம்ப ஆற வைக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக வெதுவெதுப்பான பதத்தில் குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 3 நாள் நம்ம இந்த மாதிரி இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி, சில பேருக்கெலாம் மாரில் கட்டி போயிருக்கும் சளி, இரும்ப கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த கஷாயத்தை வாரத்தில் ஒரு 3 நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம்னாவே போதும். சளி, இரும்பெல்லாம் சரியாகிடும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் தலைக்கு ஊற்றுற டயத்தில் இந்த மாதிரி கஷாயம் எல்லாம் காசி வாரத்தில் 1 நாள் கொடுப்பாங்க. சளியே யாருக்கும் அந்த அளவுக்கு பிடிக்காது. இப்போ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் சளியெல்லாம் சீக்கிரமே பிடிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு 1 பாலாடை அளவும், கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு ஒரு 2 பாலாடை அளவுக்கும் கொடுத்துட்டு வரலாம். பெரியவங்க சின்ன டம்ளர் அளவால் 1 டம்ளர் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.